கைஸ் நம்ம சூரஜ் போயிருக்கிறாரு இந்த ஸ்ட்ரீம் அண்ட ஏதோ பண்ணுறான். ஆக்சுவலி நடக்கிறது இல்லை, சரியான ஹைக்கிங். கைஸ் ஆக்சுவலி விபூதி ஃபால்ஸ் பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு சீக்ரெட்டான பிளேஸு கோகர்னால, அங்கே அது ஹிடன் ஜெர்ம்னே சொல்லலாம். ஸோ நாங்கள் அங்கே போய் குளிக்க போகிறோம். ஸோ அது வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் இல்லை, ஆக்சுவலி ஒரு ஹிடன் ஜெர்ம். வந்து குளிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு ப்ரைவசியான இடம். ஸோ நான் கொஞ்சம் கூகுள் அது இது சர்ச் பண்ணி அப்புறம் கண்டுபிடிச்ச இடம். ஸோ இப்போ போகலாம், நீங்கள் பார்க்க போகிறீங்க அங்கே என்ன பண்ண போகிறோங்க. சரியான வியூ, அப்படியே பார்த்துட்டு நீங்கள் நடக்கலாம். இங்கே ரொம்ப டேஞ்சரஸ்ங்க காலை வைக்கிறதுக்கு. கொஞ்சம் நீங்கள் பார்க்காத காலை வச்சுட்டா அப்புறம் ஸ்லிப் ஆகிடுவீங்க. ரொம்ப சான்சஸ் கீழே விழுறதுக்கு. சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலி ட்ராவல் பண்ணக்குள்ளே இந்த மாதிரி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. மான்சூன் டைமில் இந்த மாதிரி பாட்டில் பெஸ்ட்டு. இதுக்குள்ளே கோல்டு வாட்டர் இல்லை, ஹாட் வாட்டர் இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள், என்விரான்மெண்ட் ஃபுல் கோல்டு, பாட்டிலுக்குள்ளே ஹாட் வாட்டரு. பர்ஃபெக்டான காம்பினேஷன். இது ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணி நீங்கள் வேறு இடத்துல யூஸ் பண்ணால் கோல்ட் ஆகும், இன்ஃபெக்ஷன், த்ரோட் ப்ராப்ளம்ஸ் அது இதாகும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்கள், ரொம்ப யூஸ் ஆச்சு. கைஸ் ஆக்சுவலி பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டான இன்சிடென்ட், நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப டேஞ்சரஸ் ஸோன்னு நினைக்கிறேன். ஓ, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விபூதி ஃபால்ஸ் மெயின் கேட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு ஆகிட்டு பின்னாடி இந்த பிளேஸ் கிடைக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இங்கே இந்த ஸ்பாட்டில் நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா சூப்பரான பிக்கு கிடைக்கும். நானும் ட்ரை பண்ண போகிறேன், பார்க்கலாம். பாருங்கள் என்ன ஒரு வியூன்னு. ஏன்னா அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் வீடு இருக்குது, பின்னாடி ஒரு நல்ல வியூ இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் நம்மளோட சீக்ரெட் ஸ்பாட். இது வந்து ஒரு ப்ரைவேட் பூலுங்க. நீங்கள் குரூப் ஆஃப் பீப்புள் போனால் இங்கே சரியாக என்ஜாய் பண்ணலாம், குளிச்சுட்டு பேசிட்டு. யாருமே வர மாட்டாங்க. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டே இல்லை. ஸோ விபூதி ஃபால்ஸோட மெயின் கேட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர்ஸ் நீங்கள் ரோடு அப்படியே பிடிச்சிட்டு நீங்கள் நடந்துட்டு போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பிரிட்ஜு கிடைக்குங்க. அந்த பிரிட்ஜிலேருந்து ஜஸ்ட் 10 மீட்டர்ஸ் வந்து ரைட் டர்ன் எடுத்துகிட்டு உள்ளே ஒரு 10 மீட்டர் நீங்கள் ஹைக் பண்ணிங்கன்னா இந்த ஸ்பாட் வந்து கிடைக்குங்க. சூப்பரான ஸ்பாட், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுக்கு வந்து ப்ராப்பரான லொக்கேஷன் இல்லைங்க, ஏன்னா இது வந்து அன்எக்ஸ்ப்ளோர்ட் பிளேஸு. ஸோ அதோட டைரெக்ஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் ஈஸியாக அங்கே ரீச் பண்ணலாம். இந்த சீக்ரெட் ஸ்பாட் பாருங்கள், ஃபுல்லு வாட்டர் ஃபால்ஸ், ஈஸி ஆக்சசிபிள் ஃபார் பாத். அண்ட் அங்கே போய் நாங்கள் குளிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு ப்ரைவேட் பூலுங்க, ப்ரைவேட் பூல் இன் கோகர்னா, unexplored. Look at the view. இந்த வியூ பாருங்க, சீக்ரெட் பூல்ல. வாவ், அங்கே உட்காந்துட்டு பிக் எடுத்தாலும் சூப்பராக இருக்கும். யூ கேன் என்ஜாய் சிட்டிங் ஓவர் தேர். பாருங்க, பிளெயினாக இருக்குது. யூ கேன் சிட் அண்ட் ஹேவ் பாத், அ காம் பாத். Just dream about it. A place like this, which is solely for you and your partner. I'm not talking about a couple here, but because it is dangerous if you come as a couple and have a bath. பாருங்க எப்படி இருக்கு. Wow, unexplainable. Right, super enough spot. Wow. Just see the view.
இப்போ மழையும் வந்திருக்கு. ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸில் இன்னும் நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. நல்லா என்ஜாய் பண்ணோம். கோகர்னால எல்லோரும் வந்துட்டு பீச்சும் ஜஸ்ட் இந்த ஃபால்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு சீக்ரெட் ஸ்பாட்டை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு. ஆக்சுவலி சூப்பராக இருந்தது. எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ நாங்கள் இங்கே வரக்குள்ள முன்னாடியே கொஞ்சம் என்கொயரி பண்ணிட்டு வந்தோம். இந்த மாதிரி ஸ்பாட்டில் கொஞ்சம் ப்ரைவேட்டாக நல்லா இருக்கும்னு எங்களுக்கு கைட் பண்ணாங்க. அதனால தான் நாங்களும் வந்தோம். ஸோ இதுக்கு கப்பலுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லா டைமும் இப்படியே இருக்குமான்னு எனக்கும் தெரியாது. நான் வந்துட்டு போயிட்டேன், அவ்வளோதான். ஸோ பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்க, விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்க எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்காகிய ப்ரைவேட் பூல் இருந்தால் எப்படி இருக்கும். அது நேச்சரில் சிச்சுவேட் ஆனது. ஆசம், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்கன்னா நேச்சரில் ப்ளீஸ் லிட்டர் பண்ணாதீங்க. நாங்களும் வந்தோம், நாங்கள் எதுவுமே லிட்டர் பண்ணல. பாருங்கள். ஸோ கைஸ், ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆசம். ஸோ ப்ளீஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்கள் பார்க்கலாம், அங்கே தூரமாக வந்து ஆளுங்கெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பக்கம்லாம் யாரும் ஆடல. இங்கே ரொம்ப ஹைட்டில் இருக்குது வேவ்ஸ் எல்லாம். வா, யூ கேன் ஹாவ் அ குட் ஃபோட்டோ ஷூட் ஹியர் இன்